Panda. I got broads in Atlanta. Just to lean the family. Credit cards in the scammers. கம் பேக் டு பிஜி டைம் தான். இந்த வீடியோ என்ன பார்க்க போகணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காலைல எல்ஐசி கேமுக்குள்ளே போனால் நிறைய இது கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. ஸோ இந்த பண்டில் வந்து ஓசியில் எடுத்துக்கலாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சொல்லிட்டேன்னா இல்லையான்னு தெரில. சரி தான் சொல்லுவேன். ஸோ லாகின் ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தராங்க, பவுண்டரி டோக்கன் தராங்க. எப்போ ஈவெண்ட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 18 to 27 நம்ம இருக்குது கைஸ். ஸோ எனக்கு தெரில இதில். அடுத்து இந்த ஸ்கேட் போர்டாக இல்லைன்னு தெரில கைஸ். ஸோ யூனிவர்சல் ரெக்கமெண்டு பெட் ஃபுட்லாம் தராங்க. ஸோ இந்த ஜயானி டாப்அப் ஈவெண்ட், அதாவது இந்த கேரக்டர் தராங்க. 200 டைமண்ட் டாப்அப் பண்ணால் அந்த கேரக்டர் தராங்க கைஸ். அண்டு இந்த கேரக்டர் நான் வாங்கலாமா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த பண்டில் தராங்க கைஸ். ஸோ எனக்கு அவ்வளோதான் பிடிக்கல கைஸ். ஸோ இந்த கேரக்டர் பவர் என்னன்னு தெரில. கேட்டு அடுத்த வீடியோவில் சொல்லுவோமே என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டுருக்கோம். ஸோ இதான் கைஸ். ஸோ லாகின் அதெல்லாம் இல்லை, என்ன சொல்கிறது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி ப்ளே கேம்ஸ் அண்ட் வின் ரிவார்ட்ஸ். ஸோ ப்ளே கேம்ஸ் அவங்க கொடுத்துருக்க இதெல்லாம் முடிச்சிங்கன்னா தருவாங்க. ஸோ 1 மினிட்டுக்கு வந்து அந்த மண்டை மேலே உள்ள கொண்டை தராங்க. 20 மினிட்ஸ்க்கு வந்து இந்த பேண்ட்டு தராங்க. அப்புறம் வந்து 20 மினிட்ஸுக்கு அந்த ஷூ தராங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே 20 மினிட்ஸ்க்கு ஒரு டைமண்ட் ராயல் வவுச்சர், 20 மினிட்ஸ்க்கு ஒரு ட்ரெஸ்ஸு தராங்க. அண்ட் 22 வரேன் 2 கிளாஷ் ஸ்குவாட் மோட் ஃபினிஷ் போய் அடித்தா அது ஒரு 3 டைமண்ட் ராயல் வவுச்சர் தராங்க. ஸோ யூனிவர்சல் ஃப்ராக்மெண்ட் அண்ட் டைமண்ட் ராயல் வவுச்சர் தராங்க கைஸ். ஸோ என்ன மனசை பாருங்கள் கைஸ். இதெல்லாம் வச்சு அப்படியே போய் லக்கராயில் போய் சுற்றி எடுத்துங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி வராங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது யாராருக்கு தெரியும்னு தெரில, நான் இன்றைக்கி காலெலாம் போய் பார்த்தேன். ஸோ வெக்டர் ஸ்கின் தந்திருக்காங்க, அதை விடு அப்படின்னு சொல்லிட்டு டபுள் பேரல் ஸ்கின் தந்திருக்காங்க. ஸோ நான் பார்க்கல, இன்றைக்கி நான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா ரீலர் ஸ்பீட் அப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூமெண்ட் ஸ்பீட் தான் மைனஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ இது வாங்கலாமா இல்லையானு இதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். வெக்டர் ஸ்கின்னு, ஏடபிள்யூ ஸ்கின்னு, P90 ஸ்கின்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிஜி தமிழ் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள் கைஸ். ஓகே கைஸ், பாய் கைஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.